இந்த வண்டி வந்து கிராண்ட் ஐட்டன் நியாஸ் பெட்ரோல் வண்டி. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா செக் இன்ஜின் லைட் எரியுது, வண்டி வந்து மிஸ்ஃபயர் ஆகுது. இந்த வண்டியில் செக் பண்ணி பார்த்தல வந்து தேர்ட் இன்ஜெக்டரோட ஒயரிங் வந்து எலி வந்து ஒயர் கடிச்சிட்ருக்கு. அதனால தான் வண்டி வந்து மிஸ்ஃபயர் ஆகுது, செக் இன்ஜின் லைட்டும் எரியுது. இப்போ இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ரேட் பைட் ஒர்க்கு தான் பண்ணுறோம். இந்த இன்ஜெக்டரோட கப்ளர் தான் அது. இப்போ இந்த கப்ளர் வந்து நம்ம கரெக்டாக ஜாயின் பண்ணிவிட்டு டேப் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா டேப்பும் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா வந்து கப்ளர் கனெக்ட் பண்ணிடணும். கப்ளரும் கனெக்ட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா வந்து ஸ்கேன் போட்டு ஃபால்ட் எல்லாமே எரேஸ் பண்ணணும். பார்த்தீங்கன்னா ஃபால்ட் எல்லாமே ஸ்டோர் ஆகிருக்கு, இதெல்லாமே எரேஸ் பண்ணியாச்சு. இப்போ வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு, வண்டி ஓடிட்டு இருக்குது. செக் இன்ஜின் லைட்டும் ஆஃப் ஆகிடுச்சு, வண்டி மிஸ்ஸிங்கும் இல்லை. இந்த ஐட்டனில் இந்த ஒர்க்கு தான் பண்ணியிருக்கோம்.